வணக்கங்க 29/5/2025 சிவகிரி கேட்டில் ஃபார்ம் யூடியூப் சேனல் ஷார்ட்ஸ் வீடியோவில் நீங்கள் பார்க்குறது 2 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறீங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு 7 மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் பிள்ளை கிடாரி கண்ணுங்க. நெத்தியில் மட்டும் அந்த பிள்ளை நிறம் இருக்குங்க. பால் முடி கழிஞ்சிட்டே வருதுங்க. இன்னும் ஒரு 30 நாள் 40 நாள் முடி பூராமே கழிஞ்சிருச்சுன்னா கண்ணை நல்ல மயிலைக்கு சேர்ந்துடும். நெத்தியில் மட்டும் அந்த பிள்ளை இருக்கும். வயது ஒரு 7 to 8 மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 8 பால்கள் தெளிவாக இருக்குங்க. இந்த தரமான ஒரு காங்கேயம் மயிலை கிடாரி கன்றினுடைய பிள்ளை கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை பார்த்திங்கன்னா 15,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். நேரில் செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. எப்போ வேணாலும் நீங்கள் நேரில் வரலாம். மேப்பில் போட்டு பார்த்தீங்கன்னா சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு லொக்கேஷன் வரும். ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் காலையில் 6 மணி சாயங்காலம் 6 மணி வரைக்கும் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாடு கன்றுக்கு தேர்வு செஞ்சு அதுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல டாப் குவாலிட்டியான ஜோடி மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. 2 கன்றுகளுக்குமான வயது 5 to 6 மாதங்கள். ரெண்டுமே நல்ல திமிழமைப்பு, நல்ல உடல்வாகு, ரெட்டத்திமிழ், நல்ல சுறுசுறுப்பான காங்கை மயில காலக்கன்றுகள். ஜோடியாக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வண்டி, உழவு, ரேஸு எதுக்கு வேணாலும் நீங்கள் பக்குவப்படுத்திக்கலாம். ரெண்டுமே நல்ல மாடுகளுக்கு பிறந்த தெளிவான ஜோடி காளை கன்றுகள். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல குவாலிட்டியான காளை கன்றுகள், நல்ல கூறுவாராக சுழி சுத்தமாக எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த 2 கன்றுகளையும் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாம். ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமைகிறதுக்கு 2 நாள் 4 நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நம்ம ஏற்றுக்கிறோங்க. தரமான காங்கேயம் மயிலை காளை கன்றுகள் சுழி சுத்தம் ஜோடியினுடைய விலை 35,000 ரூபாய்ங்க.